ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். எங்கள் வீட்டில் காலிஃப்ளவர் 65 இப்படி தான் பண்ணுவோம். அதுக்கு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. மிளகாய்த்தூள் கொஞ்சம், மல்லித்தூள், கடலை மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி இருந்தாலும் அதுவும் சேர்த்துக்கலாம். இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருங்க. நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சமாக கலந்துக்குங்க. இந்த பதத்துக்கு கலந்துட்டு நான் வந்து காலிஃப்ளவரை வந்து முக்கால் பதத்துக்கு மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அது அந்த மிக்ஸோடு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு நல்லா ஒரு 20 நிமிஷத்துக்கு வந்து ஊற விட்டுருங்க. அப்போ தான் மசாலா வந்து காலிஃப்ளவரோடு நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ எண்ணெய் காய்ஞ்சோடனே காலிஃப்ளவரை போட்டு பொரித்து எடுத்துருங்க. சூப்பராக இருக்கும், மசாலா உதிராமல் இருக்கும். உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தாங்கன்னா இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.